எங்கே எடுக்கலாம் ப்ரோ வழி விடுங்க போகிறேன். எங்கே போகிறீங்க? நான் டிக்கெட் எடுக்க. அங்கேயா டிக்கெட் எடுக்கிறேன்? வேறு? ஆமாம், அங்கே போகிறீங்க? நான் கொழும்பு போகிறேன். கொழும்புக்கா? நானும் கொழும்புக்கு தான். சரி சரி சரி. எங்கே டிக்கெட் எடுக்கிற? அங்கேயா? அங்கே டிக்கெட் உங்களுக்கு தெரியா? இல்லை, இந்த முறை ஃபஸ்ட் டைம் பாருங்க. ஃபஸ்ட் டைமா நீங்கள்? சரி, எனக்கு ஹெல்ப் பண்ணணுமா? ஓ சரி. என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸா செகண்ட் கிளாஸா தேர்ட் கிளாஸா? அப்படி வர இருக்கா? வேறு நான் பஸ்ஸில் வர மாதிரி நினச்சிட்டு இருக்கேன். அதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எவ்வளவு? ஃபர்ஸ்ட் கிளாஸ் 4000 ரூபா. சரியா? ஏசி இருக்கு, ஸ்லீப்பர் கோச். அதுவா? நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அது. அதில் பார்த்தா தேர்ட் கிளாஸா? 1100 ரூபா. 1100 ரூபா தானா? அப்போ எடுத்து வாங்கினேன். சரி, நானும் தேர்ட் கிளாஸ் தான். சரிங்க. செஞ்சுட்டா போச்சு. எங்கே இருக்கிற? டாய்லெட் ராகாது. எங்கே? ப்ரோ ப்ரோ என்ன தடுமாறி தருவீங்க? இல்லை, நம்ம எங்கே இருக்கிற? இங்கே என்ன பக்கத்தில் இருக்கீங்களா? இருப்பேன். சரி, அந்த இதில் இருப்போமா? சரி சரி. இந்த நீங்கள் அந்த இது விண்டோ சீட்டில் இருக்கீங்க, நான் எதிர இருக்கேன். சரி. தத்தி எடுத்துறாங்க. இல்லை, அது பழக்கம் இல்லை. அது சரி. ஏன்னா ஃபேன் இதுக்கு சுற்றுது இல்லை? தேர்ட் கிளாஸில் ஃபேன் சுத்துமா? இந்த விண்டோ சீட்டு பக்கத்தில் இருக்கீங்க, நல்ல காற்று, எதிர்காத்தடி நல்லா. அது சரி. 3 hours later. ப்ரோ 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 என்ன ப்ரோ? ட்ரெயின் நின்றுதா? பெட்டி மாத்துறாங்க அவளை. பெட்டி மாத்துறாங்களா? வேறு? ஐயா, அப்போ நம்ம 1100 ரூபா கொடுத்து வீணா போயிட்டா? ஏன் வேற எங்கேயாச்சும் விட போகிறாங்க நினைக்கிறேன். ப்ரோ என்ஜின் மாத்துறாங்க, பெட்டி மாத்துறாங்க ப்ரோ. அப்படியா? சரியா. பசிக்குதா? சாப்பிடுமா? அந்த கேண்டீன் தூக்கி பாருங்க. ஆள் வருமா? இப்போ என்ன ப்ரோ வரவே இல்லை? வரும் ப்ரோ, வெயிட் பண்ணுங்க. பசிக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ப்ரோ என்னமா பிளேண்டி வந்து அடிப்பமா? சுட சுட பிளேண்டி ப்ரோ. எனக்கு வேணாம். நான் வாங்கி தரேன். பசிக்கல. வடை எடுங்கலாம் ப்ரோ, வடை எடுங்க. போறங்க டிஸ்கஸ் பண்ணி நான் வாங்கி தரேன். இல்ல பிரச்சனை இல்ல, நீங்க வாங்க. வேணுமா? வடை வேணுமா? ஒரு 150 ரூபாய் போடுங்க. 150 ரூபாய்க்கா? ப்ரோ 200 ரூபாய் ப்ரோ 15 வடை 200 ரூபாய்க்கு. பிரச்சனை பிரச்சனை. குழம்பூத்தியா ஊத்துங்க. வடைக்கு குழம்பா காம்பினேஷனே கேவலமா இருக்கு. ரால் வடை வேணுமா ப்ரோ? இல்ல வேணாம். எடுங்க, சாப்பிடுங்க. அனுப்பேன். சரி. அக்கா நில்லுங்க. சாப்பிடுங்க. இல்ல நான் சாப்பிடுறேன். உங்களை பார்க்க வச்சு சாப்பிட வயிறு வலிக்கும். நான் சாப்பிட்டு தான் வந்தேன் ப்ரோ. எனக்கு நித்திரை வருது. இடையில என்ன எழுப்பி போட்டீங்க? நான் நித்திரையில பாருங்க. என்னங்க உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்டு வயிறு வலி. நான் கண்ணை மூடுறேன். பார்க்கல. தெரியுதா? இல்ல. A few moments. இது சரியில்லையே. ப்ரோ என்ன ப்ரோ? வயிறு ஒரு மாயா இருக்கு. வயிறு ஒரு மாயா இருக்கியா? வேலையை காட்டிட்டு போல. வேலையை காட்டிட்டா? அவங்க அந்த வடை தான். வடையில தூளை எங்க தொட்டு போட்டு வந்துருக்குமா? அவங்க பார்க்கவே இல்லையே. பார்க்கலையே, அதான் நான் வாங்கல. சொல்லிருக்கலாம் ப்ரோ. அவனுக்கு பக்கத்துல வச்சு சொல்லிடுமா? குத்தி விட்டானண்டா, அதான் நான் சொல்லல. அவசரத்து எங்க வர? அங்க வேறுங்க கடுமையா நாறுது வேறுங்க. அதான் பாத்ரூம் போயிட்டு அதுக்குள்ள வேற போகணுமா? போயிட்டு வாங்க. அடக்கிது இருக்கலாம்னு வாங்க. இருந்தாலும் ஏல நான் பாருங்க. போயிட்டு வாங்க ப்ரோ பேக்க பிடிங்க ப்ரோ. வருது. 3 hours later. முடியல ப்ரோ. பேக்க தாங்க ப்ரோ. என்ன ப்ரோ முடிஞ்சு போல. நீ உள்ள ஒன்றுமே இல்லை. அதான் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த இண்டையோட நீங்க பழகுங்க. நீ சாப்பிடுவீங்க? ப்ரோ என்ன ஆரி சம்சா வேணுமா? செருப்பால் அடிப்பேன் போ. இப்பதான் உள்ள இருந்து வந்தேன். போட்ட சம்சா இருக்கு ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ. காப்பி அடிப்போம். நித்திர தூக்கம் வராது. என்ன ப்ரோ நீங்க? அக்கே போய் அண்ணி இளங்காத்து வீசிதே. அந்த கண்ணாடியோட சிங்கள பிள்ளை வடிவா இருக்கேனே ப்ரோ. நான் பார்த்துருக்கேன் ப்ரோ. 20 நிமிஷம் நான் பார்த்துருக்கேன். நீங்க என்ன இருக்கீங்க? நீங்க வேற யாரையும் பாருங்க. நீங்க பாருங்க நம்ம பக்கத்துல இருக்கப்ப. அவள் என்ன அவனோட அம்மா அவளை. அவ்வளோ பெரிய இடம் இருக்கு. இப்போ இருங்களா தம்பி, ஏன் நிற்கிங்க ப்ரோ? நாங்கள் நிற்கிறதுக்கு வரல, செட் பண்ணுறதுக்கு நிற்கும். நாடு விலங்கு இந்த மாதிரி தான் ப்ரோ. என்ன ஒரு சிங்கள படம் செட் பண்ணுவோம். சிங்கள பாட்டு தானே? ஐயோ சாமி நீ எனக்கு வேணும். சிங்கள பாட்டு இல்லை, தமிழ் பாட்டு ப்ரோ. இப்போ இந்த சாங் தான் ப்ரோ ட்ரெண்டிங். சிங்கள பிள்ளைகள் எல்லாரும் டிக்டாக் செஞ்சு ஓடுது இந்த பாட்டு தான். எனக்கு சிங்கள பாட்டு சொல்லுங்க. அப்படியா? ஆதரே மகை தாத்தே ப்ரோ. இது அப்பாவுக்கு படிக்க பாட்டு, அந்த ஆளுக்கு படிக்கலாமா?
என்ன சிங்கள பாட்டு வேணாம் விடுங்களேன். அவ்வளோதான் தெரியும் ப்ரோ. தெரியும் பண்ணுறதுக்காக தேவலா பாட்டில் படிப்பீங்களா? கிட்ட போவோம் வாங்களே. போவோம். நம்பர் உங்கள் நம்பர் அப்படி கேட்குறேன் சிங்களத்தில். அதுக்கா கருணாக்கர பசுவாமத்தானே. கருணாகர பசுவாமத்தானே. எனக்கு ஒரே கோல் எடுக்கக்குள்ள இந்த யாரு அந்த கேர்ள் பாய்ஸில் இந்த கைக்காங்க. அப்படின்னா உங்களை அவன் லவ் பண்ணுறாங்க நீங்கள். நம்பர் வேண்டி எடுங்களேன். நம்பர் அடுத்த முறை கைக்கக்குள்ள நான் வாங்கி எடுக்கேன். வாங்க கொஞ்சம் நேரம் போவோம். பக்கத்தில் போவோம். வாங்க. யார் அவன் சிங்கள பிள்ளையில பக்கத்துல வந்திருக்கிறான்? நாங்கள் என் உயிரின் மூலத்தை பாதிக்குமா நெஞ்சூச்சி ப்ரோ தள்ளுங்க. என்ன நல்லா தண்ணி கொஞ்சம் தேடுங்களேன். என்ன பிரச்சனை ப்ரோ? ப்ளீஸ் கொஞ்சம் தேடுங்களேன். ப்ரோ இதை சாமனுக்கு முன்னாடி தொலைச்சு போட பாவம் நம்மளோட வந்தவர் மோதிரமா இருக்குமோ? என்னென்ன பேசா இல்லை தேடுங்க. செய்யினா ஒன்றும் இல்லை தேடுங்க. கடைசி எங்க வச்சிருந்த நீங்க? இந்த கக்கூசுக்குள்ள ஓடுனேன். இந்த அப்போ ஷேக் என்ன நாத்தண்டா கடவுளே. ப்ரோ அங்கால போவாங்க செடி நாத்தனாரு கடவுளே. எத்தனை கரெக்ட் ப்ரோ? அதெல்லாம் கேட்காதீங்க ப்ரோ. தேடுங்க ப்ரோ. பெரிய போனா ப்ரோ குட்டி போனா ப்ரோ அதெல்லாம் கேட்காதீங்க. தேடுங்க. கைச்சினா ப்ரோ பரவாயில்ல ப்ரோ. ஏதாவது கண்ணில் பட்டது தேடி எடுப்போம். ப்ரோ கொடுப்போம். ரைட் தேடாங்க. எடுத்தேன். என்னையாமா? போத்தல் மூடி அப்பதே விழுந்துட்டு இப்பதான் ஞாபகத்துக்கு வந்து இந்த போத்தல் மூடியா வேற ப்ரோ? வாங்க ப்ரோ நான் போவோம். இந்த பைத்தியான பக்கத்தில் இருக்குதுன்னா மங்களம் இருந்துடலாம். என்ன கொழும்பு வரைக்கும் இந்த போத்தல தானே நான் கொண்டு போகணும். தம்பி எழுமுங்களே. என்ன என் ஃபோனுக்கு கொஞ்சம் கோல் அடிங்க. என் ஃபோன் தொலைஞ்சிட்டா? அடிங்க நான் சொல்கிறேன். என்னண்ணே கவனம் வச்சுக்கொள்றலையா ஃபோனு? நம்பர் சரி வேறு இல்லைங்க. அவுட் ஸ்பீக்கரில் வரேன். சரி. ஐயோ சாமி நீ எனக்கு வேணா, ஐயோ சாமி நீ எனக்கு வேணா. என்ன ரிங் போகுது சவுண்ட் ஆனீங்கல்ல? இந்தாரி என்னண்ணா பக்கெட்டில் வச்சுது கோல் அடிக்க சொல்கிறீங்க? கோல் அடி நீ தான் போட்டிருக்கேன். வேலை செய்தாண்டு பார்க்க எடுத்து நான் எல்லாரும் கேட்டா திரும்பி பார்ப்பாங்க. அதான் பாருங்க. திரும்ப கோல் எடுத்து போகணும் ப்ரோ. போகிறீங்களா? இல்லை எனக்கு வேலை. நீ வீட்டு வாங்க. நானும் போகிறேன். ப்ரோ போகிறீங்களா? போகிறீங்க. வருது ப்ரோ எனக்கு வந்துதா? எவ்வளோ நேரம் என்ன செஞ்ச நீங்க? வர வரைக்கும் பார்த்துருந்தேன் ப்ரோ. கொஞ்சம் போயிட்டு வரேன் ப்ரோ. யாரா நீ? என்ன ப்ரோ இயற்கையை ரசிக்கிங்க எவ்வளோ? காத்தடிக்க வேறு லெவலில் இருக்கு. இதே மாதிரி எங்களோட ஊரில் ஒரு பீச் இருக்கு தெரியுமா? இது பீச் இல்லை, இது ஆறு. ஆறா? இதே மாதிரி பெரிய பீச் இருக்கு எங்கள்கிட்ட. பெரிய பீச்சா உங்களோட ஊரில் இருக்கு? உங்களோட ஊரில் பெரிய பீச். வந்து பாருங்களேன். சரியா வாரணே. போறீங்களா? ஒரு வழியா தள்ளித்தான். ஆஹா என்னை மறந்தே தன்னை மறந்து இளங்காத்து வீசுதே. ஆஹா இடத்த பிடிக்கடா வந்த நீ. என்ன இந்த இடமா? இந்த இடமா? தெரிஞ்ச இடமா தம்பி? இந்த இடம் தெரியா உங்களுக்கு? இல்லையே. 90ஆம் ஆண்டு சரியா? நான் இதால வரக்குள்ள சரியா செல் போட்டுவிட்டாங்க. அடிச்ச அடியோட அடுத்த வீட்டுக்கிட்ட கிடந்தனா பொறவு தப்பிச்சு வந்து பொறவு தெரியும். இதுக்குள்ள கடும் பிரச்சனை. இந்த ராக்கெட் லான்ச்சர்லாம் கொண்டு அடிச்சவன. அப்போ கனகாலமா இருக்கீங்களா அண்ணா? வேற நீங்க எல்லாம் பிறந்திருப்பீங்களோ வரியா தம்பி? நீங்க எத்தனை ஆண்டு பிறந்தீங்க? ஆனா நான் 99ஆம் ஆண்டு. 99ஆம் ஆண்டு பிறந்த 90ஆம் ஆண்டு சண்டையில் இருந்த நீங்க தம்பி? எனக்கு இல்லன்னு சொன்னாங்க தம்பி. அதான் பில்டப் பண்ணி சொல்றேன். அதெல்லாம் நீங்க கேட்க கூடா. கதை நல்லா இருந்துச்சா? நீங்க சொல்லுங்க. அப்படியே ஒரு 79ஆம் ஆண்டு என்ன நடந்தது தெரியுமா? கொழும்பு வந்துட்டேன். டிக்டாக் நடுமா எடுமச்சா? அப்ப என்னதுக்கு வந்த? எடு இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போகுமடடா. தம்பிக்குள்ளையாடா வரசிருக்கீங்க மச்சான். போன பசி போன். ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே. ஐபோனா? ஓம் ப்ரோ ஐஃபோன். அப்படியான ஃபோன்லாம் எங்கள் மிடில் கிளாஸ் பசங்கள்லாம் பார்க்குறது. ஏன் ப்ரோ அப்படியெல்லாம் பிரித்து பேசுகிறீங்க? ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். என்ன ப்ரோ கேட்குற வழினா எடுப்போம் வாங்க. இருந்தா உங்களை நல்ல மனசு இருக்கிறவங்க இது கல்யாணம் யூஸ் பண்ணுறீங்களா? ஓம் ப்ரோ ஒரு 3 வருஷம் யூஸ் பண்ணுறேன். நான் நீங்களும் எடுங்களேன். எங்கேருந்து? இது அப்பா வெளியிலேருந்து ஒன்று ப்ரோ. சார்
ப்ரோ நம்பரை சேவ் ஆக்கிடுங்க. சேவ் பண்ணுறேன். நீங்கள் இந்த இடம் தானே? ஓ இந்த இடம் பக்கத்தில். சரி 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 ப்ரோ. செவல தாவுடா பாய் பாய். என்ன அவன் போன மட்டும் ரெண்டு போனையும் வேறு கொண்டு போய்த்தான். போகிற ரயில் எப்படா பாயிர? அடே அப்பா அடிப்பாரு போன தாடு. கர்ண கபால பொலந்துட்டோம் காதா போல மண்டைய திறந்துட்டோம். நான் அடிச்சா போஸ்ட்மார்ட்டம் பண்ணவே தேவையில்லடோய். பீஸாதான் வெட்டிடுவேன், டாக்டருக்கு வேலை இல்லை. சொருவுனா சொருவேன், மருகுனா மருகுவேன். என் சத்தா கூட என் பேரை சொல்லணும் சத்தா கூட. டேய் சாக போறீங்க விழுந்து, ஒழுங்கா போங்களேன்டா பண்டைகளா. பூமர் அங்கிள் எங்களோட தாத்தன் முப்பாட்டில் இருந்து இந்த நான் பார்த்துருக்கேன் பாருங்க. டேய் செத்துற போறாடா. சாக மாட்டேன் மச்சான். இவன் பூமர் அங்கிளோட இவன் தம்பி சொல்லுறேன் கேளுங்க. நாங்களாம் மரணத்தோட போராடினாங்க பூமர் அங்கிள். பாருங்க அந்த துண்டு தொட்டு காட்டியா. சாகுங்கடா பாருங்க அந்த துண்டு அந்த கரங்க. நான் சொன்னேன் தானே, கேட்டீங்களாடா, சாவுங்கடா.